ஓகே. ஹாய், இன்னைக்கு சூப்பரான ஒரு ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். க்ரன்ச்சி பீனட் சாக்லேட் வீட்லேயே செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வேர்க்கடலையே நல்லா தோல் நீக்கிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வேஃபர்ஸையும் அது மாதிரி அரைச்சி தனியாக வச்சுக்கணும். இப்போ 2 டைரி மில்க் எடுத்து அதை வந்து மெல்ட் பண்ணிக்கிறோம் டபுள் பாயில் மெத்தடில். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கோகோனட் ஆயில் கொஞ்சம் மில்க் சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ அந்த வேஃபர்ஸ் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயும் அந்த சாக்லேட் ஊற்றி நல்லா உருட்டி குட்டி குட்டி பாலாக அதுக்கு நடுவில் கொஞ்சம் சின்ன ஓட்டை மாதிரி போட்டு ஒரே ஒரு பீனட் மட்டும் உள்ளே நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி திரும்பி அதை ஒரு பால் மாதிரி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம சாக்லேட் வச்சுருக்கோம் இல்லையா மெல்ட் பண்ணி, அதுலேயே நம்ம அந்த வேர்க்கடலை பொடி அரைச்சோம்ல அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த பால் உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா அதையும் அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு மேலே லைட்டாக வந்து அந்த பீனட் பவுடர் வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து செட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட க்ரன்ச்சியான பீனட் சாக்லேட் வந்துட்டு ரெடி ஆயிரும். நான்